சளி தொல்லையிலேருந்து விடுபெற ஒரு அருமையான கசாயம் பார்க்கலாமா? இதுக்கு 1 ஸ்பூன் சீரகம், சோம்பு, இஞ்சி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. 4லிருந்து 5 கிராம்பு இருக்குல்ல, அது சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா பாதியா சுண்டி வரும்ல, நீங்க ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இல்லன்னா கிளாஸ்ல கூட வச்சு தினமும் குடிக்கலாம். தினமும் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தெரியும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. டாடா, பை பாய்.